ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியிலேருந்து மரமடைக்கு கிராமத்துலேருந்து நான் அருண் பேசுகிறேன். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட், வாலிபால் நிறைய கேம்ஸ் யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் விளையாடுறாங்க. ஊருக்கு மத்தியில் பொதுவாக ரொம்ப நாளாக நாங்கள் ஒரு விளையாட்டு மைதானம் கேட்டுட்டு இருந்தோம். எங்கள் அமைச்சர் சிவவி மேனாதன் அவர்கள் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த கிரவுண்டுக்கு தேவையான பந்து, நெட்டு, செம்மண் அடித்து அதை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னமும் அவர்கிட்ட ஃபெட்லைட், ஃபென்சிங் இதெல்லாம் போட்டு தர சொல்லி கேட்டிருக்கோம். அதுவும் கண்டிப்பாக பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. கிரிக்கெட் பிரபலமான டீம் மரமடைக்கு பக்கத்து ஊரில் பழங்குளத்தில் நடக்கிற ஒரு கவர் பால் பிரீமியம் லீக் மரமடை டீம் விளையாடுறாங்க. அவங்களுக்கு தேவையான கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் வாங்கி கொடுத்துருக்காரு. இது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியா நாங்க நினைக்கிறோம். பெண்களுமே இப்ப விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் பெரிய சப்போர்ட் கொடுக்குறாங்க. நமது அரசு மேல்நிலை பள்ளியில நிறைய விளையாட்டு வீரர்கள்லாம் இந்த வருஷம் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் அமைச்சு கொடுத்ததுக்கு அவருக்கு மிகப்பெரிய நன்றி. மீண்டும் அவர் ஜெயிச்சு வந்தா நிறைய சப்போர்ட் பண்ணுவார்னு நினைக்கிறோம். மீண்டும் எங்களோட ஓட்டு அவருக்கு.